வெல்கம் டு SRT ஃபுட் அண்ட் ட்ராவல் சேனல். இன்னைக்கு நம்ம வீடியோவில் கிரன்ச்சி பீனட் பட்டர் சிக்கன் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம அதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பார்க்கலாம் வாங்க. சிக்கன் பிரெஸ்ட், ஆலிவ் ஆயில், ஹெர்ப்ஸ், பீனட் பட்டர், சால்ட், பெப்பர், கார்லிக், லெமன் ஜூஸ். பீனட் பட்டரில் 3 ஃப்ளேவர் இருக்குது, கிரன்ச்சி, க்ரீமி, ஸ்பைசின்னு. நான் இன்னைக்கு கிரன்ச்சி பீனட் பட்டர் எடுத்திருக்கேன். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போது நான் எல்லாத்தையும் இந்த மாதிரி ஒரு பவுலில் எடுத்துக்கிட்டேன். இப்போது லெமனும் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம நல்லா இதை மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ அடுத்து நம்ம ஆலிவ் ஆயில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். ஆலிவ் ஆயில் சேர்த்ததுக்கப்புறம் நம்ம மறுபடியும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ லெமன், பீனட் பட்டர், ஆலிவ் ஆயில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. அடுத்து நம்ம இப்போ சிக்கனை ஸ்லைஸாக கட் பண்ண போகிறோம். இப்போ நம்ம சிக்கனை இந்த மாதிரி மேலே ஸ்லைஸாக இந்த மாதிரி நம்ம கட் பண்ணணும். இந்த மாதிரி நம்ம எல்லா சிக்கனையும் ஸ்லைஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இது கூட நம்ம சால்ட், பெப்பர் எல்லாம் ஆட் பண்ண போறோம். பெப்பர் பவுடர், நம்ம கட் பண்ணி வச்சிருக்க பூண்டு இதிலே சேர்த்துக்கலாம். அடுத்து ஹெர்ப்ஸ் எடுத்திருக்கேன், அதையும் நம்ம இதிலே சேர்த்துக்கலாம். அடுத்து ஆலிவ் ஆயில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம இதில் ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். இப்போ சிக்கனை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஒரு பேனை ஹீட் பண்ணிட்டு ஆலிவ் ஆயில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம இதுல சேர்த்துக்கலாம்.
ஆயில் நல்லா ஹீட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம சிக்கனை இதில் போட்டு ஒரு 10 மினிட்ஸ் சிம்மில் வச்சு ஃப்ரை பண்ண போகிறோம். நல்லா ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நம்ம இதை ஃப்ரை பண்ண போகிறோம் மீடியம் ஃப்ளேம்லேயே. இப்போ நம்ம இந்த சைட் திருப்பி மறுபடியும் நம்ம ஒரு 5 மினிட்ஸ் நல்லா ஃப்ரை பண்ணலாம் மீடியம் ஃப்ளேம்லேயே. நல்லா இந்த மாதிரி ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நம்ம மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ஃப்ரை பண்ணணும். இப்போ நம்ம டபுள் சைடும் நல்லா இந்த மாதிரி ப்ரௌன் ஆகிடுச்சு. அடுத்து நம்ம இதில் பீனட் பட்டரை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம ஒன் சைடு இதை நல்லா கோட் பண்ணிவிட்டு திருப்பி அந்த சைடும் நம்ம இதை நல்லா கோட் பண்ணணும் பீனட் பட்டரால். இப்போ நம்ம இந்த சைடும் பீனட் பட்டரால சிக்கனை கோட் பண்ணிடலாம். இப்போ டபுள் சைட் நல்லா கிரன்ச்சியா வர வரைக்கும் நம்ம மீடியம் ஃப்ளேம்ல வச்சு ஃப்ரை பண்ணணும். இப்போ கிரன்ச்சி பீனட் பட்டர் சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.